हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल वीडियो नाम ये पी पाकना 8th स्टैंडर्ड इंग्लिश बुक वोकैबुलरीज पाकपर यूनिट 7 प्रोस साइबर सेफ्टी अब प्रोसो वोकैबुलरी पाकपर पेज नंबर पाती 187 फर्स्ट वो पाकन ब्रिटिश इंग्लिश अंड अमेरिकन इंग्लिश को इतना नंब वेसद एलोद यूस पड़े इंग्लिश ब्रिटिश इंग्लिश स्पेलिंग यूस पड़ो आना इे अमेरिकन पातना नम्बरमारी इंग्लिश बट स्पेलिंग अंड सब वर्ड्स वो डिफ्रंटा फार एक्सापल इंतरक ब्रिटिश अब अम्ब यूस पड़े देन अमेरिकन अूएस पीपल्स वो अगरबोद यूस पड़कू वर्ड्स फर्स्ट पापो मोदल टॉर्च टॉर्च लाइट नम वीटल टॉर्च लाइट नम्बर सुलो टॉर्चन सुलो यूएस पीपल पाती वो फ्लैश लाइट अब अंजूँ और एक्सापल सॉरी नालों अत पाती मोबाइल फोन नम्बर मोबाइल फोन सुलोला पातना सेल फोन अब देन नम्ब डस्ट बिन्न वो ट्रैश कैन अब प्रोनाउंस पड़वा लॉरी नम्बर ट्रक अब वर्ड मटा डिफ्रंटा अब पातना वर्ड मटूम कपेलिंग बट मोस्ट फर्स्ट नम्बर वर्ड्स पातव की पाती फाइंड द सूटेबल ब्रिटिश और अमेरिकन वर्ड इंग्लिश वर्ड अंड फिल इन द फॉलोविंग की और एक्सरसाइज मारे कुत्तर ब्रिटिश वर्ड को अमेरिकन इंग्लिश ये सोलरा अभी इलेना अमेरिकन इंग्लिश को ब्रिटिश इंग्लिश ये सोलरा वांग अंद एक्सरसाइज फिल पन्नो द फर्स्ट वन फ्लैट नम्बला वो फ्लैटन अड़कमाड़ी कुड़ीरुप्पु अवंग एन्ना सोल्वांग अमेरिकन पातना अपार्टमेंट अब स्पेलिंग पातेंगे APARTMENT अपार्टमेंट अब देन द सेकंड वन पाती लिफ्ट नंब लिफ्ट मॉल्सलो बिल्डिंग्सलो नम्ब लिफ्ट यूस पड़ो टॉप फ्लोर पड़क डाउन फ्लोर वर्द ना अवे वो यूएस पीपल्स एप्डी एलिवेटर अब ELEVATOR एलिवेटर देन द नेक्स्ट वन नंब ऑटोमोबाइल्स यूस पड़े पेट्रोल पेट्रोल अब अवंग प्रोनौंसा गैसोलिन अब अंपोल मोस्टली मोस्ट ऑफ द पीपल्स अब गैसोलिन अब पलगिटा अगे नंबना इत वर्ड यूस पड़ो पांग GASOLINE गैसोलिन द नेक्स्ट वन पातना चिप्स नम्ब स्नैक्स आइटम चिप्सन CHIPS चिप्स अदुवे यूएस पीपल पातना फ्रेंच फ्राइस अब वर्ड नम्ब यूस पड़पोम फ्रेंच फ्राइस बट इत वो अमेरिकन वर्ड नॉट ए ब्रिटिश इंग्लिश देन नेक्स्ट वन पाती बिस्किट नाम यूशल नम बिस्केट BISCUIT बिस्केट नम्ब डे टू डे वो सापड़ बिस्केट्स इे बिस्केट्स यूएस पीपल एप्डी कुकी अब देन फाइनल नम्बर हालिडे सेलिब्रेट पड़ो नम्बर HOLIDAY हालिडे बट हालिडे ट्रिप वेकेशन अब लीवन अगर हालिडे वेकेशन अब ओके नेक्स्ट नम्बर पाकपोना स्पेलिंग डिफरेंस पापम फर्स्ट इव इत वर्ड्स डिफर आगे पापम पातम देन नेक्स्ट एग्जांपल्स वे द सेम वर्ड नम्बू यूस पड़ो अमेरिकन यूस पड़वा बट एद लेटर मट चेजा स्पेलिंग चेंज आगे प्रोनौंसेशन कट तक
அதில் என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்மளாக யூஸ் பண்ணுறது பிரிட்டிஷ் பீப்புள்ஸ் ஸ்கில்ஃபுல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா SKILFUL. ஆனால் அதே வந்து யூஎஸ் பீப்புள் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா SKILLFUL, அதாவது டபுள் எல் போடுவாங்க அவங்க. அப்போ தான் அங்கே உள்ள ஸ்பெல்லிங் கரெக்டு. ஒருவேளை நம்ம எழுதும் போது டபுள் எல் போட்டோன்னா அது தப்பான ஒரு விஷயம். அடுத்து செக். பேங்க்கில் நம்ம யூஸ் பண்ணுற செக்கை நம்ம என்ன சொல்லுவோம், CHEQUEன்னு சொல்லுவோம். அதுவே அவங்க பார்த்தோம்னா CHECK அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே செக்கு தான், ரெண்டுமே பேங்க்கில் யூஸ் பண்ணுற செக்கை தான் குறிக்கும், ஆனால் ஸ்பெல்லிங் டிஃபர் ஆகும். தென் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம். நம்ம ஏதோ ப்ரோக்ராம் என்ன சொல்லுவோம், PROGRAMEன்னு சொல்லுவோம். அதுவே அவங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கன்னா ப்ரோக்ராம் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, பட் வேர்டை பார்த்தீங்கன்னா PROGRAM அப்படின்னு வரும். ஸ்பெல்லிங் டிஃபர் ஆகும். தென் லாஸ்ட் ஒன் டயலாக், DIALOGUE. இந்த ஸ்பெல்லிங்கை தான் நம்ம வந்து டயலாக் வந்து டயலாக்னு எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அவங்க என்ன ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணுவாங்கன்னா DIALOGUE டயலாக் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. தென் இதுலேயும் கீழே வந்து ஃபைண்ட் த சூட்டபிள் பிரிட்டிஷ் ஆர் அமெரிக்கன் ஸ்பெல்லிங் அண்ட் ஃபில் இன் த ஃபாலோவிங். கீழேயும் ஒரு பிரிட்டிஷ் வேர்ட் கொடுத்துட்டு அதுக்கு அமெரிக்கிட்டிருக்காங்க, அப்படி இல்லைனா அமெரிக்கன் இங்கிலீஷ் கொடுத்துட்டு அதுக்கு பிரிட்டிஷ் ஸ்பெல்லிங் கேட்டிருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா அப்பாலஜிஸ். அப்பாலஜிஸ்னால் ஒன்றும் இல்லை, சாரி சொல்கிறோம்ல, மன்னிப்பு கேட்குறோம்ல, அதை தான் அப்பாலஜிஸ் சொல்வோம். APOLOGISE இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பெல்லிங். இதுவே அமெரிக்கன்ஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா APOLOGIZEன்னு சொல்லுவாங்க, நம்ம SCன்னு சொல்லுவோம், அவங்க ZEன்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் மீனிங் ஒன்று தான், ப்ரொனவுன்சியேஷனும் ஒன்று தான், பட் ஸ்பெல்லிங் தான் டிஃபர். அடுத்தது பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட். நம்ம என்ன சொல்லுவோம், JUDGEMENT ஜட்ஜ்மெண்ட். அவங்களது ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா JUDGEMENT, அதாவது ஜிக்கு பக்கத்தில் இருக்க இ வந்து அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. தென் நெக்ஸ்ட் ஒன் நெய்பர். நம்மளோட ஸ்பெல்லிங் NEIGHBOUR, அதுவே அவங்களோட ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா NEIGHBOR. ஸ்பெல்லிங் பாருங்கள், நல்லாவே டிஃபர் ஆகும். நம்ம வந்து யூஆர் சொல்லுவோம், அவங்க BOR அப்படின்னு முடிச்சுருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து ட்ரீம்ட். நம்ம ஸ்பெல்லிங் என்ன அதுக்கு, DREAMT, பட் அவங்களோட ஸ்பெல்லிங் அதாவது யூஎஸ் பீப்புளோட ஸ்பெல்லிங் என்னென்னா DREAMED, ட்ரீம்ட். பட் ரெண்டுத்துக்குமே சேம் மீனிங், பட் சேம் ப்ரொனவுன்சியேஷன், ஸ்பெல்லிங் மட்டும் டிஃபர் ஆகும். இதுவும் அமெரிக்கன் இங்கிலீஷ் பிரிட்டிஷ் இங்கிலீஷோட வேரியேஷன் தான். தென் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏரோப்ளைன் அப்படின்னு சொல்லுவோம், AEROPLANE. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா ஏர்ப்ளைன் சொல்லுவாங்க, AIRPLANE ஏரோப்ளைன் தான் ரெண்டுமே, பட் ஸ்பெல்லிங் டிஃபர் ஆகும். தென் ஃபைனலி நம்ம ப்ளோ சொல்லுவோம், PLOUGH. அவங்க அதை என்ன ஸ்பெல் பண்ணுவாங்கன்னா PLOW. ஓகே, இந்த எக்ஸசைஸை பார்த்து புக்கில் காப்பி பண்ணிங்க ஸ்டூடெண்ட்ஸ். அப் மேலும் இது போன்ற கிராமர் வீடியோஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.